குட்டி ஒன்று குடிக்குது. தட்டி விட்டுருவாங்க. நீக்கிதம்மா குடிக்குது. என்னம்மா குடிக்குது? என்ன குடிக்குது? பேட்ஸு குடி குட்டி குடி குட்டி குடிக்க தெரியல பாவம். சாம் திட்டிக்கு நிற்கிறா. குடி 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 அவ குட்டியவே திட்டுது சாம. இங்கே வா குடி. குடிமா டாம் குடிக்கிறான். ஓன்ட்டா இல்லைம்மா குட்டி ஒரு குடிக்க தெரியலம்மா. அது தாமோட குட்டி. வா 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 ஜிஞ்சர் வா வா ஜிஞ்சர் வா வா வா. ஒரு வாய் கூட குடிக்கல விடுவா. அவ குடிச்சு முடிச்சோடனே தான் குடிப்பா. அவ்வளோ வா நீக்கு நல்லா குடிச்சிட்டு அங்கே உட்காந்துருக்கு பாரு. ஏமா அப்படிங்கிறா அடிக்குது. அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் எவ்ரி ஒன். நீங்கள் பார்த்துட்ருக்குது ஒரு டே இன் மை லைஃப் vlog மாதிரியே வச்சுக்கலாம். ஸோ இன்றைக்கி நம்ம வீட்டில் வந்து மட்டன் சுக்கா போடுறோம். ஸோ மட்டன் சுக்காவுக்கு ஃபஸ்ட்டு குக்கரில் வந்துட்டு மட்டன் போட்டுறாச்சு. கொஞ்சம் மஞ்சத்தூள் விட்டுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் சால்ட் ஆட் பண்ணுறோம். அப்புறமா கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. ஆக்சுவலி இன்றைக்கி வந்துட்டு எங்கள் வீட்டில் சாம்பார், உருளைக்கிழங்கு கூட்டு, வெண்டைக்காய் வித் மட்டன் சுக்கா. ஸோ மட்டன் சுக்கா ஒரு சைட் டிஷ் மாதிரி ஒரு 1/4 கிலோ கறியில் போட்டுட்டு இருக்கோம். ஸோ குக்கர் மூடியாச்சு. விசில் அது அந்த பக்கம் வந்துட்டு இருக்கட்டும். ஸோ அதை ஒரு அடுப்பில் வச்சாச்சு. சைடில் வந்து உருளைக்கிழங்கு கூட்டு ரெடி பண்ணிகிட்ருக்கு. இந்த பக்கம் சாம்பார் தாளிக்கிறோம். ஸோ இப்போ லன்ச் வந்து ரெடி பண்ணிகிட்ருக்குறோம். ஸோ உருளைக்கிழங்கு நல்லா பொடுசாக நறுக்கி அந்த கூட்டு வந்து செம்ம யம்மியாக இருக்கும் சாம்பாருக்கு சைட் டிஷ்ஷு. அப்புறமா வந்துட்டு சாம்பாரும் இதாகிடுச்சு. ஓகே, குக்கர் விசில் வந்துருச்சு. கறி ரெடி ஆயிடுச்சு. அப்புறமா வந்துட்டு நம்ம அதை வந்து எப்படி சுக்கா செய்ய போகிறோன்னு பார்க்கலாம். ஓகே, சட்டி எடுத்தாச்சு. உருளைக்கிழங்கு கூட்டு ரெடி ஆயிடுச்சு. ஸோ இந்த கறியை வந்துட்டு நம்ம நல்லா விசில் விட்டு கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றிடுறோம். நல்லெண்ணெய் ஊற்றிட்ட அப்புறமா வந்துட்டு எண்ணெய் சூடாகிற வரைக்கும் வெயிட் பண்ணுறோம். ஸோ அந்த எண்ணெயிலேயே எல்லா மசாலாவையும் நம்ம போட்டுடுறோம். என்னென்ன மசாலா போடுறோமோ. ஸோ இதில் வந்து நம்ம ஸ்பைஸ் கம்மியாக பண்ணுறோம். பிகாஸ் அப்போ தான் கிட்ஸும் வந்து நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க.
என்ஜாய் பண்ணீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ என்ஜாய் பண்ணியிருந்தீங்கன்னா கண்டிப்பாக என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கீழே கமெண்ட்ஸில் உங்கள் சஜஷன்ஸ் கொடுங்க. ஸோ கண்டிப்பாக நெக்ஸ்ட் டைம் ஒரு நல்ல வீடியோவோட